ஓம் சாய்ராம். சாய் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கை துணை பற்றி உன்னிடம் சிலர் இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி உன் மனதை கலங்கடிக்கிறார்கள். அவர்கள் சொல்லும் வார்த்தையை நீ முழுமையாக நம்பிவிடாதே. உன் துணை உன்னை பற்றிய ஞாபகத்தோடு தான் இருக்கிறார். நீ அவரோடு சேர்ந்து வாழ வேண்டுமென்று நினைத்து கொண்டே இருக்கிறாய். உங்களுக்குள் ஏற்பட்ட பிரிவு என்பது நிரந்தரமில்லை. நீங்கள் மீண்டும் சேர்ந்து வாழ வேண்டும் என்பதுதான் விதி. உன்னை பற்றிய ஞாபகம் உன் துணையில் மனையில் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. உன்னோடு எப்போது பேசுவோம், உன்னை மீண்டும் எப்போது சந்திப்போம் என்ற எண்ணத்தோடு தான் அவர் இருந்து கொண்டிருக்கிறார். காலத்தின் கட்டாயம் இப்போ உங்களை பிரித்து வைத்திருக்கிறது. கவலை கொள்ளாதே, நீயும் அவரும் மீண்டும் சேர்ந்து வாழக்கூடிய அந்த நல்ல நேரம் வந்துவிட்டது. அதை சொல்லிவிட்டு போகலாம் என்றுதான் உன் சாயப்பா உன்னை காண ஓடோடி வந்திருக்கிறேன். நம்பிக்கையோடு இரு. வாழ்க்கை என்பது எப்பொழுதும் ஒரே மாதிரியாக இருப்பதில்லை. ஒரு தாமரையில் எப்படி நீர்கள் ஒட்டாதோ அதே போல உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் பந்தங்கள் எல்லாம் முடிந்து விட்டதாக நீ நினைக்கிறாய். அப்படி ஒரு நாளும் நினைக்காதே. வாழ்க்கை என்பது பூமாலை போன்று எப்பொழுதும் வாசமாக இருக்க வேண்டும். ஒரு நூலினால் ஒரு மாலை மதிப்பு பெறுவதில்லை. அதுபோலதான் வாழ்க்கையும் எண்ணங்கள் மட்டுமே வாழ்க்கையை மதிப்புற செய்கிறது, வாழ்க்கையில் பிடிப்பை ஏற்படுத்துகிறது. ஒருவருக்கொருவர் இருக்கும் பாசமும் பந்தமும் எந்த அளவிற்கு ஒருவர் மீது அன்பாக இருக்கிறதோ, மனதை நேசிக்க வைக்கிறதோ, அந்த அளவிற்கே உறவு என்பது சந்தோஷமாக இருக்கும். வாழ்க்கையில் நடந்ததை நினைத்து கவலைப்படாதே. இனி நடப்பதெல்லாம் நல்லதாகவே நடக்கும். உன்னை பற்றிய எண்ணத்தோடு உன் துணை இருக்கிறார். மீண்டும் அவர் உன்னை நாடி வருவார் என்ற நம்பிக்கையோடு நீ இரு. யார் எதை சொன்னாலும் அதை பெரிதாக எடுத்துக்கொண்டு உன் துணையை நீ வேதனைப்படுத்தாதே. நிச்சயமாக அவர் உன்னை நாடி வருவார். உன்னுடைய வேதனையை தீர்ப்பார். உன்னுடைய நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. உன்னை சுற்றி இருக்கும் அத்தனை உறவுகளும் நீ சேர்ந்து வாழக்கூடாது என்று நினைத்தாலும் உன் துணை உன்னோடு சேர்ந்து வாழ வேண்டும் என்பதுதான் விதி. உறுதியாக சொல்கிறேன், நம்பிக்கையோடு இரு. மீண்டும் உன் துணையோடு சேர்ந்து வாழக்கூடிய அந்த நல்ல நேரம் வந்துவிட்டது. இதை உன் சாயப்பா உறுதியான வாக்காக சொல்லிக் கொள்கிறேன். ஓம் சாய்ராம். வாழ்க வளமுடன்.